வணக்கம். ஆஸ்மா இல்லாட்டி வீசிங் இருக்கவங்களுக்கு என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அறிகுறி பார்த்தோன்னா சில பேருக்கு ஒன்றுமே இருக்காது, நெஞ்சு மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி நடக்கிறப்போ இல்லை வேலை செய்கிறப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அது பெட்டர் ஆகிடுதுன்னு. இது ரொம்ப நாளைக்கு அதே மாதிரி இருக்கும். டக்குன்னு நெஞ்சு டைட்டாக இருக்குது, நெஞ்சு வலி இருக்குதுன்னா நீங்கள் உடனே செக் பண்ணணும். ரெண்டாவது இருமல் மட்டுமே ஆஸ்மாவோட அறிகுறிகளாக இருக்கலாம். காஃப் வேரியண்ட் ஆஸ்மா அப்படின்னு சொல்கிறது. சில பேருக்கு இருமுன பிறகு அந்த ஜெல்லி மாதிரி சளி வெளியில் வரும். சில பேருக்கு வீசிங்னு ப்ராப்பராக இருக்கும். வீசிங்னா விசில் சவுண்டு. இப்போ புல்லாங்குழலில் காற்று போகிறப்போ எப்படி சவுண்டு வருதோ அப்படின்னு ஒரு சவுண்டு இருக்கும். அது வீசிங் எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சில பேருக்கு இருக்கும். மூச்சு திணறல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூச்சு திணறல்னா சிவியராக இருக்கவங்களுக்கு பேசுகிறப்போ அவங்க ஒரு வார்த்தையை சென்டென்ஸோட கம்ப்ளீட் பண்ண முடியாத அளவு மூச்சு திணறல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர அலர்ஜியோட மற்ற சிம்டம்ஸ், இருமல், மூக்கில் சளி வர்றது, மூக்கு அரிக்கிறது, தொண்டை கரகரன்னு இருக்குது, இல்லை ஸ்கின்னில் அரிப்பு இருக்குது, ஸ்கின்னில் ரேஷ் வர்றது, ஸ்கின் ட்ரை ஆகிறது, இதெல்லாம் கூட ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு சேர்ந்து வர்ற சில பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க.